இங்க பாருங்க. இப்போ வந்து நாங்க இத அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறோம். மெல்சார அன்பாக்சிங் பண்ணுவா. சத்தமா பேசுங்க. மெல்சார அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் இப்ப. இங்க அன்பாக்ஸ் பண்ணு. இங்க பாருங்க, அவளால பிக்க முடியல. கஷ்டப்பட்டு பிக்கிறா. இது ஒரு பேப்ளேட் கார்ட்டூன். இதுல வர கார்ட்டூன் கேரக்டரோட பிக்சர் இங்க இருக்கு. இதுதான் பேப்ளேட். ஆமா, நல்லா வெயிட்டா இருக்கு. 10 ரூபாய்க்கு ஒர்த்தபிளானதா, நல்லா வெயிட்டாக இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன க்ரீன் கலரில் ஒரு ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் ப்ளேம் பிளேடை என்ன செய்யணும், நம்ம விடணும். எங்கே விடலாம்? பண்ண முடியும். எங்கே விடலாம்? கீழே தரையிடலாம். விடுங்க. இப்போ பாருங்க, கரெக்டாக எனக்குள்ள ஒரு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த ஓட்டைக்குள்ளே இப்படி விட்டோம்னா அது இப்படி சுத்தம். இருங்க ஒரு நிமிஷம். வெயிட் பண்ண. நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு வந்துட்டா சொல்லித்தரேன். வச்சுட்டு சூப்பர் ஸ்பீடாக சுற்றுது. பரவாயில்ல, 10 ரூபாய்க்குனா இது நல்லா ஒர்த்தபிளானது தான், நல்லா ஸ்பீடாகவே சுற்றுது. அந்த கேரக்டரா? ஓகே. இதோட நேம் என்னதுமா? ப்ளே பிளேடு. எவ்வளோ ரூபாவா இந்த இது? 10 rupees. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான்